இருக்காங்க. இவங்க நிச்சயமா போலீஸ் இல்ல. கொஞ்சம் வெளியில வா, நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. இங்க பாரு பர்ட், தேவையில்லாம நீ தலையிட வேண்டாம், நானே பாத்துக்கிறேன். நாங்க உங்களுக்கு உதவி செய்யத்தான் வந்திருக்கோம். அப்படின்னா அவங்க எல்லாரையும் அவங்க கார்ல உட்கார சொல்ல, தேவையில்லாம பிரச்சனை பண்ண வேண்டாம். அதுக்கு வாய்ப்பே இல்ல. வாங்க உள்ள போலாம். ஒருத்தரையும் விடக்கூடாது. நான் தான் பாத்துக்கிறேன்னு சொன்னல. ரைட்டர் அந்த பையனை வெளியே கூட்டு வரேன்னு சொன்னா கேளு பர்ட். அவங்க இங்க என்ன பண்றாங்க ஷெரீப்? அவனை வெளியில கொண்டு வா. அவன் கண்டிப்பா கூட்டிட்டு வருவான். புரிஞ்சு வரியா இல்லையா? வரியாத பத்தவை. இந்த உனக்காகவே தயார் பண்ணி வச்சிருக்கேன். வேண்டாம், உங்களை சும்மா விட மாட்டேன். இதுக்கு நீ கண்டிப்பா பதில் சொல்லி ஆகணும். ரத்தத்துக்கு ரத்தம் ஷெரீப். அவங்கள உயிரோட போக விடக்கூடாது. எல்லாரும் கலக்கிட்டீங்க பாய்ஸ். இன்னையோட உங்க கதை முடிஞ்சது. நல்லா தேடுங்க. தீஞ்சு போன பிறகு அவங்களை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். என்ன கருமமா? ஏய் பர்ட், இது பாத்தியா? இத நான் நம்ம பார்ல மாட்டி விட போறேன். நல்லா இருக்கும். இது நான் கண்டிப்பா எடுத்துட்டு வர போறேன். எனக்கு சொந்தம். நம்மளா பெரிய ஹீரோஸ் ஆக போறோம். ஒரு இடம் விடாதீங்க. எல்லா இடமும் நல்லா தேடுங்க. தப்பிச்சு போயிட்டாங்களே. எங்களுக்கு உதவி பண்ணுங்க. கண்டிப்பா கண்டிப்பா உதவி செய்யறேன். பாத்து வாங்க வாங்க, ஜாக்கிரதை. அப்படித்தான். வாங்க வாங்க வாங்க. நான் பாத்துக்கிறேன். இனி எந்த பிரச்சனையும் இல்லை. அழக்கூடாது.